ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் டெக்லாக் தமிழ். நான் உங்ககிட்ட போட் ராக்கர்ஸ் 510 ப்ளூடூத் ஹெட்ஃபோன் ரிவ்யூவில் வந்து சொல்லியிருந்தேன். அதோட ரிப்ளேஸ்மெண்ட் கதையை வந்து ஷார்ட்ஸில் சொல்கிறேன்னு. அது ஒன்றும் இல்லை காய்ஸ், நான் தூக்கம் வரலைன்னா பாட்டு கேட்பேன். அப்போ ஹெட்ஃபோன் போட்டுகிட்டே படுத்து தூங்கிடுவேன். அதனால் என்னாச்சுன்னா ஹெட்ஃபோனில் லூஸ் கனெக்ஷன் வந்து சார்ஜ் ஆகலை. அப்புறம் வாரண்ட்டி கிளைம் பண்ணோம். அப்போ உடனே வந்து டெலிவரி பாய் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா எந்தவோ மயக்கம்